இன்னைக்கு நம்ம வீடியோல ஒரு சூப்பரான பிரம்மாண்டமான ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் பத்தி தான் பார்க்க போறோம். இது வெறும் டூரிஸ்ட் பிளேஸ் மட்டும் சொல்ல முடியாது, இதுக்கு பின்னாடி ஒரு ஹிஸ்டரியே இருக்கு. இந்த மாதிரி ஒரு பிளேஸ் இருக்கு அப்படின்றத ரீசெண்டா என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தி அங்க போயிட்டு வந்துதான் எனக்கு சொன்னா. அதுக்கப்புறம் தான் கண்டிப்பா இதை பத்தி ஒரு வீடியோ நம்ம சேனல்ல போட்டே ஆகணும், உங்களுக்கு எல்லாம் இதை பத்தி தெரிய வைக்கணும் அப்படின்னு நினைச்சேன். அவ்வளவு பிரம்மாண்டமான விஷயம் எங்க இருக்கு, அதோட ஹிஸ்டரி என்ன அப்படின்றத பத்தி நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். மறக்காம நம்ம வர்ணம் பை ரஞ்சு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க, அதுல ஆல் அப்படிங்கறத செலக்ட் பண்ணுங்க. அப்பதான் நம்ம சேனல்ல வீடியோ போடுறப்போ உங்களுக்கு டான் நோட்டிபிகேஷன் வரும், நீங்களும் அதை ஈஸியா டக்குன்னு ஓபன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ இருக்கிற காலகட்டத்துல காடுகளை அழிச்சு பிரம்மாண்டத்தை உருவாக்குறாங்க. ஆனா இந்த இடத்துல பிரம்மாண்டத்தை உருவாக்குறதுக்காக பல லட்சக்கணக்கான மரக்கன்றுகளை நட்டிருக்காங்க. அதுவே ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம். தம்ப்லைன் பார்த்தோன்னே நிறைய பேர் கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஆமாங்க, இது ஜட்டாயு எர்த் சென்டர் பத்தியான ஒரு வீடியோ தான். இது எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம காட்ஸ் ஓன் கண்ட்ரி கேரளால கொல்லம் டிஸ்ட்ரிக்ட்ல இந்த ஜட்டாயப்பாறை இருக்கு. இதுக்கு நியர்பை ஏர்போர்ட் பாத்தீங்கன்னா ட்ரிவாண்ட்ரம், ரயில்வே ஸ்டேஷன் வந்து கொல்லம் ரயில்வே ஸ்டேஷன். இங்க என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, த வேர்ல்ட் பிக்கஸ்ட் பேர்ட் ஸ்கல்ப்சர் வந்து இங்கதான் இருக்கு. ஆமா, அதுதான் நம்ம ஜடாயு. இந்த பிளேஸை பத்தி தெரியறதுக்கு முன்னாடி நம்ம ராமாயணத்தோட பார்ட் ஆஃப் ஹிஸ்டரியை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம ஹிஸ்டரியை புரட்டி போடுவோம், அதுக்கப்புறம் நம்ம இந்த பிளேஸ்க்கு வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்றத பார்க்கலாம். ராமாயணத்துல ராவணன் சீதையை கடத்திட்டு போற விஷயம் நம்ம எல்லாத்துக்கும் தெரியும் இல்லையா? அதை பார்த்த ஜட்டாயு அப்படின்ற கழுகு தன்னோட வயசான காலத்தையும் பொருட்படுத்தாம தன்னால முடிஞ்ச அளவுக்கு ராவணனை எதிர்த்து போராடுது சீதா தேவியை காப்பாத்துறதுக்கு. கடைசியா இவங்களுக்கு நடந்த போராட்டத்துல ராவணன் நம்ம ஜட்டாயுவோட ஒரு சிறகை வெட்டிடுறாரு. சிறகை இழந்து கீழே விழுந்திருக்க அந்த ஜட்டாயு உயிருக்கு போராடிட்டு இருக்கு. அந்த வழியா வந்த ராமரும் லக்ஷ்மணரும் அந்த ஜட்டாயுவை பாக்குறாங்க. பார்த்து பரிதாபப்பட்டு என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கறாங்க. அதுக்கு அந்த ஜட்டாயு, ராமா, நான் எவ்வளவோ போராடியும் சீதா தேவியை என்னால காப்பாற்ற முடியல, இந்த ராவணன் வந்து இந்த வழியா தான் கூட்டிட்டு போனார் அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான தகவலை வந்து ராமருக்கும் லக்ஷ்மணருக்கும் இந்த ஜட்டாயு கழுகு தான் சொன்னுச்சு. அது மட்டும் கிடையாது, இந்த ஜட்டாயு கழுகு வந்து நம்ம ராமரோட அப்பாவோட க்ளோஸ் ஃப்ரெண்ட். அதனால அவங்க அப்பாவா நினைச்சு நம்ம ராமர் அந்த ஜட்டாயு கழுகுக்கு அங்கே இறுதி சடங்கு செஞ்சுட்டு சீதையை தேடுற வேலையை ஆரம்பிக்கிறாரு. அதனால ராமாயணத்துல ஜட்டாயுன்ற ஒரு கேரக்டர் ரொம்ப முக்கியமா பேசப்படுற ஒரு கேரக்டர். இந்த ஜட்டாயு சிறகுகள்ல உடனே மேல இருந்து கீழே விழுந்தது இல்லையா, அந்த இடம் தான் ஜட்டாயுப்பாறை. அது நம்ம கேரளால கொல்லம் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கு. அந்த பாறையை தான் இவங்க ரீஇனோவேட் பண்ணி இவ்வளோ அழகா ஒரு உலகமே பிரமிக்கிற அளவுக்கு ஒரு டூரிஸ்ட் பிளேஸா செஞ்சிருக்காங்க. இந்த மலை ஒரு சாதாரண பாறையா இருந்தது, அதுக்கு மேல ஒரு சின்ன ராமர் கோயில் இருந்தது. அதுக்கப்புறம் இந்த ப்ராஜெக்ட் ப்ரொபோசல் வந்ததுக்கு அப்புறம் 10 வருஷமா வேலை நடந்து இப்போ 2018 அப்போதான் இதை ஓபன் பண்ணாங்க. உண்மையாலே சொல்லணும், இதோட ஸ்கல்ப்சர் ஆர்கிடெக்சர் எல்லாம் பார்க்கவே அவ்வளோ அழகா இருக்கு. அழகு மட்டும் இல்ல, வியக்கவும் வைக்குது. இந்த ப்ராஜெக்ட், இந்த பிளேஸ் வந்து கேரளா கவர்மெண்ட் பிளஸ் ஒரு பிரைவேட் செக்டாரோட சேர்ந்து தான் இவங்க இதை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இதுல முக்கியமான பங்கு யாருக்குன்னு பாத்தீங்கன்னா ராஜீவ் அஞ்சல். அவரு தான் இந்த ஜட்டாயுவோட ஸ்கல்ப்சரை டிசைன் பண்ணி அதுக்கு ஒரு டீம் லீடரா இருந்து இந்த ஃபுல் ப்ராஜெக்டையும் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது முழுக்க முழுக்க அவரோட ஐடியா, கனவு தான். உண்மையாலே சொல்லணும்னா அவருக்கு ஒரு பெரிய பெரிய பாராட்டுகள் தான். இவர் யாருன்னு பாத்தீங்கன்னா, மலையாளம் லாங்குவேஜ்ல ஒரு ஃபேமஸான பிலிம் டைரக்டர். நல்ல ஹிட்டான பிலிம்ஸ் நிறைய கொடுத்திருக்காரு, அதுக்கு அவார்ட்ஸும் நிறையவே வாங்கியிருக்காரு. ஃபர்ஸ்ட் கேரளால இருந்து ஒரு டைரக்டரோட படம் நாமினேட் ஆயிருக்கு ஆஸ்கர்ல அப்படின்னா அது நம்ம ராஜீவ் அஞ்சலோட தான். இதுல என்னென்ன ஸ்பெஷலான விஷயங்கள் இருக்கு இந்த இடத்துல அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட், இந்த ஜட்டாயு எர்த் சென்டர் பாத்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஸ்மார்ட் வேர்ல்ட் அப்படின்னே சொல்லலாம். எல்லாமே வந்து டிஜிட்டலைஸ் பண்ணியிருக்காங்க. ரைட் ஃப்ரம் டிக்கெட். ஆமா, இதுல வந்து நீங்க உங்களுக்கு 2 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நீங்க ஆன்லைன்ல டிக்கெட் புக் பண்ணிக்கலாம், இன்னொன்று நீங்க நேராக அங்கே போய் டிக்கெட் வாங்கிக்கலாம். இந்த ஜடாயு எர்த் சென்டரோட என்ட்ரி டிக்கெட் வந்து 450 rupees. ஸோ இந்த 450 rupeesல உங்களுக்கு எல்லாமே இன்க்ளூட் ஆயிருக்கு. ஸோ நீங்க ஒன்ஸ் உள்ள என்டர் ஆனோடனே உங்களுக்கு ஒரு பேண்ட் மாதிரி கொடுத்துருவாங்க. அந்த பேண்ட் வந்து ஜிபிஎஸோட கனெக்ட் ஆயிருக்கும். ஓகே, ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு டிக்கெட் மாதிரி. ஸோ அதை நீங்க வந்து பிரெஸ்ட்ல கட்டிருக்கணும். ஸோ இந்த பேண்ட் வச்சுட்டு நீங்க உள்ள என்ட்ரி ஆகலாம். அதுக்கப்புறம் உள்ள போனீங்கன்னா இங்க இருந்து மேல போறதுக்கு, அதாவது இந்த ஜட்டாயு பாறைக்கு போகிறதுக்கு உங்களுக்கு 3 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மோஸ்டா எல்லாரும் யூஸ் பண்ற ஆப்ஷன், அதாவது கேபிள் கார். நம்ம சுவிட்சர்லாந்து டெக்னாலஜில பண்ணிருக்காங்க. ரொம்ப ஸ்ட்ராங்கஸ்ட் கேபிள் கார் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த கேபிள் கார் யூஸ் பண்ணி நீங்க கீழே இருந்து மேல போயிடலாம். செகண்ட் ஆப்ஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா, என்னோட ஃபேவரட் கூட தான், ட்ரக்கிங். ஆமாங்க, நடந்து போகிறதுக்கும் இவங்க ஒரு வே வந்து அமைச்சிருக்காங்க. ஸோ நீங்க அந்த வழியாவும் கீழே இருந்து நீங்க மேல போய்க்கலாம். தேர்ட் ஆப்ஷன் பாத்தீங்க அப்படின்னா, எல்லாருக்கும் ஒரு ட்ரீம் ஆப்ஷனா கூட இருக்கலாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, ஹெலிகாப்டர் மூலமா
நீங்க வந்து மேலே போகலாம். ஸோ அதுக்கு வந்து அவங்க 2500 சார்ஜ் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் இப்போ கோவிட் ரீசன்னால அந்த ஆப்ஷன், தேர்ட் ஆப்ஷன் வந்து இப்போ ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த 3 மெத்தட்ல நீங்க எது வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நீங்க கீழே இருந்து மேலே போயிட்டீங்கன்னா சொல்லவே முடியாது. நீங்களே பாருங்க இந்த போட்டோல எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கு இல்லையா? இந்த உலகத்திலேயே ரொம்ப ரொம்ப பெரிய பேர்ட் கல்ச்சர் நம்ம இந்தியாவில தான் இருக்கு, அதுவும் நம்ம கேரளால. ராமாயணத்துல ராவணன் துண்டிச்சு ஒரு ரெக்கையோட மேல இருந்து கீழே விழுந்ததுல அந்த ஜட்டாயு அதை ரெப்ரசென்ட் பண்ணி தான் இந்த பேர்ட் கல்ச்சருக்கு ஒரே ஒரு ரெக்கை மட்டும் வச்சிருக்காங்க. இதுல முக்கியமா கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, பெருமைப்படுற விஷயம் கூட, இந்த ஜட்டாயு கழுகு ஒரு பெண்ணை காப்பாற்றுறதுக்காக தன்னோட உயிரை விட்டது இல்லையா? ஸோ அதுக்காக விமன் சேஃப்டிக்காகவும் அவங்கள விமனை பெருமைப்படுத்துறதுக்காகவும் இந்த ஸ்டாச்சுவை நாங்க டெடிகேட் பண்றோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உண்மையாலே கேட்க ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு இல்லையா? இதோட மெஷர்மெண்ட் பாத்தீங்க அப்படின்னா, இந்த ஹில்லே கடல் மட்டத்துல இருந்து 1000 feet மேல இருக்கு. இந்த பேர்ட் கல்ச்சரோட மெஷர்மெண்ட் மட்டும் சொல்றேன் கேளுங்க. 70 feet ஹைட், அதாவது 7 மாடியோட ஹைட். அதுக்கப்புறம் 150 feet வித் 200 feet லென்த். அப்போ அது எவ்வளோ பெருசு இருக்கும் யோசிச்சு பாருங்க. அது மட்டும் கிடையாது, இந்த பேர்டு ஸ்கல்ப்சருக்கு கீழே 15,000 ஸ்கொயர் ஃபீட் வந்து ஒரு தேட்டர், 6D தேட்டர் வந்து அமைக்க போறாங்க. அது வந்து இன்னும் ப்ராசஸ்ல தான் இருக்கு. இங்க இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த ஜடாயு பேர்டோட கண்ல இருந்து நம்மளும் அந்த பேர்டு வியூ பாயிண்ட்டை வியூ பண்ணலாம். அந்த அவ்வளோ ஹைட்ல மேல இருந்து அழகான அந்த கேரளாவை நம்ம பார்க்கலாம். இந்த கல்ச்சர் பண்றதுக்கு அவங்க எத்தனை பேரோட உழைப்பு, எத்தனை பேரோட ஐடியா, எவ்வளோ கஷ்டம், சான்ஸே இல்லை. நினைச்சு பார்க்கவே அமேசிங்கா இருக்கு இல்லையா? இந்த ஸ்கல்ப்சர் பக்கத்துல நம்ம பழைய ராமர் கோயில் இருக்கு, அந்த கோயிலையும் ரெனோவேட் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல ஒரு முக்கியமான பாயிண்ட் இருக்கு. என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, இந்த மலையில ராமரோட கால் பாதம் இருக்கிறதா, அதாவது ஜடாயுக்கு இறுதி சடங்கு செய்யறப்போ ராமரோட பாதம் இங்க பதிஞ்சதா ஒரு புராணம் இருக்கு. இந்த நீங்க பிக்சர்ல பாக்குற இதுதான் வந்து ராமர் பாதம் அப்படின்னு சொல்றாங்க. கீழே வந்து நம்ம நடந்து வரதுக்கு ஒரு வழி இருக்குன்னு அந்த இடத்துல நிறைய ஈட்டபிள்ஸ் இருக்கும். அது மட்டும் கிடையாது, என்டர்டைன்மெண்ட் பண்றதுக்காக ஒரு அட்வென்ச்சர் ஸ்பாட்டும் வச்சிருக்காங்க. ஸோ அந்த அட்வென்ச்சர் ஸ்பாட்டோட டிக்கெட் பார்த்தீங்கன்னா 600. அங்க நீங்க நினைச்சு கூட பார்க்க முடியாத நிறைய அட்வென்ச்சர்ஸ் வச்சிருக்காங்க. நிறைய குரூப் அட்வென்ச்சர் டாஸ்க்கும் இருக்கு. அதெல்லாம் கொஞ்சம் பார்க்கறதுக்கு செம்ம ஃபன்னாவும் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க என்னோட ஃப்ரெண்ட். அது மட்டும் கிடையாது, இங்க இன்னும் 4-5 மலை பக்கத்துல இருக்கிற தொடர்ச்சியா இருக்கிற 4-5 மலையிலையும் இன்னும் நிறைய ஒர்க்ஸ் வந்து இன்னும் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் ஐடியாஸ் வச்சிருக்காங்க. ஒரு ஹெல்த் வெல்னஸ் சென்டர் வைக்கிற மாதிரி இந்த மாதிரி நிறைய ப்ரப்போசல்ஸ் இருக்கு. உண்மையாலே இது வந்து நம்ம இந்தியா பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு விஷயம் தான். ஸோ மொத்தத்துல இந்த பிளேஸ் பாத்தீங்கன்னா ஒரு அட்வென்ச்சரஸ்ன்னு சொல்லலாம், ஸ்பிரிச்சுவல்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ஒரு பிரம்மாண்டமான ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நிறைய எல்லாத்தையும் மிக்ஸ் ஆன ஒரு ரிவ்யூவான பிளேஸ் தான் இந்த ஜட்டாயு பாறை. ஒரு சாதாரண ஒரு பாறை மேல இருந்த ராமர் கோயில ஒரு வேர்ல்டே திரும்பி பார்க்குற அளவுக்கு ஒரு பெஸ்ட் டூரிஸ்ட் பிளேஸா பண்ணியிருக்காங்க நம்ம கேரளா கவர்மெண்ட்டும் ராஜீவ் அஞ்சலோட ஐடியாஸ் அண்ட் ஸ்பான்சர்ஸ் ஆஃப் இந்த ப்ராஜெக்ட் எல்லாருமே. ஸோ இது வந்து ஒரு இந்தியாவுக்கு பெருமை சேர்த்து. நீங்க கேரளாக்கு டூர் போனீங்க அப்படின்னா மறக்காம இந்த ஜட்டாயு எர்த் சென்டரை பார்த்துடுங்க. இல்லைன்னா நம்ம லைஃப்ல ஒரு பெரிய விஷயத்தை பார்க்காம மிஸ் பண்ண மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்துட்டே இருக்கு. சரி, இதெல்லாம் கேட்டீங்க ஓகேவா? மறக்காம இந்த சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டுருங்க. அது மட்டும் கிடையாது, இந்த முக்கியமான விஷயத்த, இந்த சூப்பரான ஒரு விஷயத்தை உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அப்படியே அந்த லைக் எல்லாம் போட்டுட்டு கமெண்ட்டையும் போட்டுட்டு போயிருக்கேன். ஓகே, ஸோ திரும்பி நம்ம சூப்பரான